Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோல ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். எல்லார் வீட்லயும் இருக்கிற காமன் ப்ராப்ளம் எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ்ல ஆயில் படியிறது. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ்ல ஆயில் படிஞ்சதுன்னா க்ளீன் பண்றது ரொம்பவே கஷ்டம். எக்ஸாஸ்ட் ஃபேன், சிம்னி அப்புறம் எந்த மெட்டல் சர்ஃபேஸ் மேல ஆயில் படிஞ்சிருந்தாலுமே இது ஈஸியா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த லிக்விட் அசிடிக்ங்கிறனாட்டிக்கு நான் க்ளவுஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுலேயே ரெக்கமெண்டட் க்ளவுஸ் யூஸ் பண்ண சொல்லி தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இந்த லிக்விடை டைரெக்டாக ஒரு ஸ்க்ரப்பரில் போட்டுட்டு ரொம்ப அழுக்கிருந்ததுன்னா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா நீங்கள் கையில் போட்டு க்ளீன் பண்ணிங்கனாவே போயிடும். டைரெக்டாக எந்த சர்ஃபேஸுக்கு போடணுமோ அதுக்கு போட்டுட்டு சும்மா கையில் தொடச்சி விட்டாவே போயிடும். இந்த மாதிரி கையில் போட்டுட்டு சும்மா தொடச்சி விட்டேன், போயிடுச்சு. ரொம்ப அங்கங்கே ஹோல்ஸ் கிட்ட எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, சுத்தமாக போயிடுச்சு. பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸு? இது தேய்ச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது க்ளீன் பண்ண சர்ஃபேஸு. இது க்ளீன் பண்ணாதது. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அளவு க்ளீன் ஆகிடும். ப்ராடக்ட் ரொம்ப நல்ல ப்ராடக்ட். நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டைல்ஸ் லிக்விட் வீடியோவில் போட்டிருப்பேன். சேம் அதே கம்பெனியோட ப்ராடக்ட் தான் இதுவுமே. ப்ராடக்ட் நல்லா இருக்குது. தந்தூரி மேக்கர் அப்புறம் இந்த கிரில் மேக்கர் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஹோட்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இதுவுமே நீங்கள் இந்த லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் அரை லிட்டருக்கு 250 rupees வருது. ப்ரஷில் கொஞ்சமாக லிக்விட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா வாஷ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த லிக்விட் 5 லிட்டர் கேனில் தான் அவைலபிள் இருக்குது. நம்ம டொமெஸ்டிக் யூஸுக்குன்னா நமக்கு 5 லிட்டர் தேவையில்லை, 1/2 லிட்டர் 1 லிட்டரே போதும் அப்படின்னு கேட்ட நாட்டிக்கு எனக்கு இது 1/2 லிட்டர் மட்டும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்க. இனிமேல் கஸ்டமைஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேஸ்ட் ஆன் ஆர்டர்ஸ். ஸோ என்னோடய காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மேக்கர். இது ஒரு டெமோக்காக தான் நான் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு இடத்துல மட்டும் நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் இருக்கிற இதில் எல்லாமே நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணி தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும் இல்லைங்களா? இல்லைனா உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் போகாது. ஸோ டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி லிக்விட் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி விட்டுக்கலாம். இந்த 2 இடமும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிச்சா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது பாருங்கள், இது ஒரு சைடு இது வாஷ் பண்ணலை, இந்த போர்ஷன் வாஷ் பண்ணிருக்கு. எனக்கு இந்த மெஷின் யூஸ் ஆகாது, அதனால் நான் ஃபுல்லு க்ளீன் பண்ணலை, இல்லைன்னா ஃபுல் க்ளீன் பண்ணி காமிச்சிருப்பேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது க்ளீன் பண்ணாத போர்ஷன், இது க்ளீன் பண்ண போர்ஷன். எக்ஸாஸ்ட் ஃபேன் அப்படி தான், இது பிஃபோர், இது ஆஃப்டர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்டோட யூசஸ் ரிவ்யூ எல்லாமே நான் சொல்லியாச்சு. இனி இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பை ஃப்ரெண்ட்ஸ்.